செகண்ட் ஸ்டாண்டர்டில் வரக்கூடிய phonetics சவுண்டான ஓஒய் அப்புறம் ஓஐ இது ரெண்டுத்துக்கும் நம்ம ஒரு TLM பண்ணியிருக்கோம். சிம்பிளான TLM தான். சார்ட் அண்ட் A4 ஷீட் இதை வச்சு நம்ம சிம்பிளாக மேக் பண்ணியிருக்கோம். வாங்க இது எப்படி யூஸ் பண்ணலாம்னு இது எப்படி செய்யறதுக்கான டிப்ஸும் பார்க்கலாம். A4 ஷீட்டை சின்ன சின்ன அளவில் கட் பண்ணிக்கிட்டு நம்ம இங்கே அதை மொத்தமாக ஸ்டாப்லர் போட்டு ஒட்டியிருக்கோம். அப்புறம் தொடர்ந்து வரக்கூடிய இந்த சவுண்ட்ஸை வந்து நம்ம இங்கே பசை போட்டு ஒரே பேப்பரில் ஒட்டிட்டோம். வாங்க இதை இப்போ எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். ப ஆய் பாய். நம்ம இதில் ஓஒய் அந்த சவுண்டை மட்டும்தான் ஸ்பெசிஃபிக்காக இந்த சார்ட்டில் நம்ம TLM-ஆக பண்ணியிருக்கிறோம். வாங்க பார்க்கலாம். ஓஒய் as in ஆய். ஸோ ப ஆய் பாய். ட் ஆய் டாய். ஸ் ஆய் சாய். ஆய் காய். ஜ ஆய் ஜாய். கில் ஆய் கிளாய். பில் ஆய் பிளாய். பசங்கக்கிட்ட இதை போல் நம்ம செஞ்சு கொடுத்தாங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டோடு அவங்க இங்கிலீஷை கற்றுக்குவாங்க. நெக்ஸ்ட்டு நம்ம ஓஐ சவுண்டை நம்ம இப்போ பார்க்கலாம். OI as in ஆய். இப்போ இதில் வந்து நம்ம கான்ஸ்டண்ட்டாக OI இருக்கிற போல் வச்சுக்கிட்டு மீதி வந்து நிறைய லெட்டர்ஸ் ஆட் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்குறோம். இப்போ நம்ம இதை எப்படி படிக்கலான்னு பார்க்கலாம். ஆல் இல் ஆல். நெக்ஸ்ட்டு b I boil boil. t I toil toil. f I foil foil. s I soil soil. sp I spoil spoil. k I coil coil. நெக்ஸ்ட் என்ன பண்ண போறோம்னா இந்த எல்லை வந்து மடக்கிக்கலாம். k I coil coin. j I join join. இப்போ இந்த ஜாயின்ல கடைசியில் டி சேர்த்துக்க போகிறோம். j I join joint joint. p I point point. நம்ம பசங்கள்கிட்ட இந்த TLM செஞ்சு கொடுக்குறப்ப அவங்க உண்மையிலே இன்ட்ரெஸ்டோட படிப்பாங்க. இங்கிலீஷ் மேலே ஒரு ஈர்ப்பு வரும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். சிம்பிளான பொருட்களை பயன்படுத்தி தான் இந்த TLM பண்ணியிருக்கோம். ஈஸியாக செஞ்சிடலாம். நீங்கள் இதுக்கு மட்டும் இல்லை, தமிழ்லேயும் சரி, ஆங்கிலத்தில்,
இது போல் சேமாக வரக்கூடிய ஒரு லெட்ரு சேமாக வர்றது மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த டிஎல்எம் செஞ்சு உங்கள் பசங்களுக்கு பயன்படுத்தலாம். தேங்க்ஸ் டீச்சர்ஸ்.